அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. சரியாக காலை வானிலை அறிக்கையாக சரியாக 7 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். எதிர்பார்க்கப்பட்டபடியே பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிருக்கக்கூடிய சுமத்ரா தீவு அருகே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்னிலங்கை அதனை ஒட்டிருக்கக்கூடிய கடல் பகுதி வரை முன்னேற வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக இன்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும் ஆங்காங்கே காற்றின் திசைவேக மாறுபாடு காரணமாகவும் மிதமான மழையும், கேரளாவில் பரவலாக மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் 25ஆம் தேதிக்கு மேலே, இன்றைக்கி தேதி என்பது 21, இன்னும் 25ஆம் தேதிக்கு மேலே ஒட்டுமொத்த தமிழக கடலோர பகுதியில் ஆங்காங்கே பரவலாக மழை துவங்கி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 28ஆம் தேதியிலேருந்து பரவலாக தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்ய இருக்கிறது. 29, 30, 31 நல்ல மழை தெரிகிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழை, டெல்டாவில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழை அந்த அளவுக்கு இருக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஏதேனும் அறுவடை பணிகள் இருந்தாலும், ஏதேனும் விதைப்பு பணிகள், மழையினால் பாதிப்பு ஏற்படக்கூடிய அந்த பணிகள் ஏதேனும் இருந்தாலும் நீங்கள் 26, 27 தேதிக்குள் செய்து கொள்வது நல்லது. 27ஆம் தேதிக்குள்ளே அனைத்து பணிகளையும் நிப்பாட்டிக்கொள்ளுங்க. அதுக்கு மேலே ஏதேனும் பணிகளை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் 27ஆம் தேதிக்குள்ளே எந்த ஒரு பணிகள்னாலும் செய்து கொள்ளுங்கள். 27ஆம் தேதிக்கு மேலே செய்ய வேண்டாம். 27ஆம் தேதியிலேருந்து நம்ம ஜனவரி 15 வரையிலும் தொடர் மழை இருக்கும். ஜனவரி 15 வரையிலும் தொடர் மழை இருக்கிறது. அடுத்தடுத்து நிகழ்வுகள் ஒவ்வொரு நிகழ்வாக வர இருக்கிறது. அதனால் குளிர்நிலையோட தாக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 27ஆம் தேதி வரைக்கும் தான் அதிகமாக இருக்கும். 27ஆம் தேதிக்கு பின்னர் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அந்த குளிர்நிலையோட தாக்கம் குறையும் போது நம்மளுடைய அந்த லோ ப்ரெஷர் எனப்படக்கூடிய அந்த காற்று சுழற்சி நம்மளுடைய கடல் பகுதிக்கு நல்ல மழை கொடுக்க துவங்கும். அதில் பெரும்பாலும் வலுவான கிழக்கு திசை காற்று ஊடுருவதன் காரணமாக தான் பெரிய அளவிற்கு ஒரு மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலேயே மழைப்பொழிவு இருக்கும் போல் தெரிகிறது. அதனால் நீங்கள் எந்த ஒரு பணி செய்யணும்னாலும் மீண்டும் கேட்டுக்கொள்வது தான் 27ஆம் தேதிக்குள் முடித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். 27ஆம் தேதிக்கு மேலே கண்டினியூஸாக ரெயின்ஃபால் இருக்கும். ஒரு 20 நாட்களுக்கு தொடர்ந்து மழை இருக்கும்போது தெரிகிறது. ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 30 வரைக்கும் தீவிரமாக இருந்தது. அதன் பின்னர் தீவிரம் குறைந்தது. அது விவசாயிகளுக்கு இது ஏற்ற ஒரு காலநிலை அமைந்தது. விவசாயிகளுக்கு அவர்களுடைய பணிகளை செய்கிறதுக்கு உதவியாக இருந்தது. வடகிழக்கு பருவமழையோட தீவிரம் குறைந்தது. ஆனால் மீண்டும் தீவிரம் என்பது அதிகரிக்க இருக்கிறது. அதனால் அறுவடை பணிகளை மறக்காமல் செய்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மழை இருக்கிறது. மீண்டும் சில இடங்கள் குளங்களுக்கு நீர் வரக்கூடிய அளவிற்கு கூட மழை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மதிய வானிலை அறிக்கையில் சந்திக்கிறேன்.